Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா அனலிட்டிக்கல் ரீசனிங்லேருந்து ஹவு many triangles இருக்குது அப்படிங்கிற கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் இதே கொஸ்டின்லேருந்து சில மெத்தட்ஸ் பார்த்தோம். இப்போ ரிமைனிங் இருக்கிற மெத்தட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஓகே, மெத்தட் 4 பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி டயக்ராம் கொடுத்தாங்கன்னா இதில் எவ்வளோ ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒன்று, அது ஒன்று, டோட்டலாக எவ்வளோ பார்ட்ஸ் இருக்கோ அதை எழுதிக்கணும். டோட்டல் இந்த ட்ரையாங்கிள் இந்த ஷேப்பில் பார்த்தோம்னா 4 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது, 4 பார்ட்ஸ் இருக்குது. இப்படி வர இந்த பார்ட்ஸோட டோட்டலை ஜஸ்ட்டு 2ஆல் மல்டிபிள் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இதை மல்டிபிள் பண்ணால் 4 2s are 8. அப்போ இந்த டயக்ராம் பார்த்தா டோட்டலாக 8 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. இப்போ எப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஆல்ரெடி நம்ம கவுண்ட் பண்ணி 4 ட்ரையாங்கிள்ஸ் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கிராஸ் லைனுக்கு அப்புறமா இது ஒரு ட்ரையாங்கிள், இந்த கிராஸ் லைனுக்கு அப்புறம் இது ஒரு ட்ரையாங்கிள், அதுக்கப்புறம் இந்த கிராஸ் லைனுக்கு அப்புறம் இங்கே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, இந்த லைனுக்கு இந்த சைடு ஒரு ட்ரையாங்கிள், டோட்டலாக 8 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. அடுத்து இந்த ஷேப்பில் பாருங்கள், இதுலேயும் சேம் அதே மெத்தட் தான். டோட்டல் பார்ட்ஸ் ஃபஸ்ட்டு இந்த வெளியே இருக்கிற ஸ்கொயரில் இருக்கிற ட்ரையாங்கிள்ஸ் எவ்வளோன்னு பார்ப்போம். இப்போ எப்பயும் போல் கவுண்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8. இந்த வெளியே இருக்கிற பார்ட்ஸில் மட்டும் 8 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வர்ற அந்த பார்ட்ஸோட 2 மல்டிபிள் பண்ணோம். இப்போ 8 2s are என்ன வரும், 16 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது வெளியே மட்டும். அடுத்து நெக்ஸ்ட் இன்சைடில் பார்த்தோம்னா சேம் பாக்ஸ் தான் இருக்குது. 1 2 3 4 5 6 7 8. உள்ளேயும் பார்த்தோம்னா 8 ட்ரையாங்கிள்ஸ் தான் இருக்குது. ஸோ இதையும் 2ஆல் மல்டிபிள் பண்ணோம்னா 16 தான் வரும். இப்போ டோட்டலாக 32 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. இப்போ இந்த ட்ரையாங்கிள் இந்த டயக்ராம் பார்த்தோம்னா டோட்டலாக 32 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு மெத்தட் 5. இப்போ இதில் பார்த்தோம்னா இது ஆல்ரெடி மெத்தட் 4லேயே போட்டு இதில் எவ்வளோ ட்ரையாங்கிள்ஸ் இருக்குதுன்னு 4 இருக்கும். அதுக்கப்புறமா இந்த லைனுக்கு அப்புறமா 5 6 7 8 டோட்டலாக 8 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குன்னு மெத்தட் 4லேயே போட்டோம். இப்போ இதில் பாருங்கள் இதே படம் தான், ஆனால் 2 தடவை அந்த பாக்ஸ் ட்ரா பண்ணியிருக்கும். ஸோ இதில் பார்த்தோம்னா இதில் 8 ட்ரையாங்கிள்ஸ் இருக்கும், இதில் 8 ட்ரையாங்கிள்ஸ் இருக்கும். இது கூட எக்ஸ்ட்ரா இந்த சென்டரில் ஒரு 2 ட்ரையாங்கிள்ஸ் ஆட் பண்ணிக்கணும். எப்படின்னு பார்த்தோம்னா இப்போ பாருங்கள், இந்த ட்ரையாங்கிள் ஒன்று, அப்புறம் இந்த ட்ரையாங்கிள் ஒன்று +2. இப்போ இதெல்லாம் டோட்டல் ஆட் பண்ணோம்னா 8 + 8 16 + 2 18 ட்ரையாங்கிள்ஸ் இந்த டயக்ராமில் இருக்குது. இந்த மாதிரி டயக்ராம் கொடுத்தாலே நம்ம வந்து இந்த 2 பாக்ஸ் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல 2 ட்ரையாங்கிள் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து அதே மெத்தடில் இந்த சம் பாருங்கள். இதில் பார்த்தோம்னா 8 ட்ரையாங்கிள்ஸ் இருக்கும், இதில் 8 ட்ரையாங்கிள்ஸ், இதில் 8 ட்ரையாங்கிள்ஸ் இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல எல்லாம் 2 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது எப்படின்னா அப்படி அந்த சம்லேயே சொன்னேன். ஸோ இது ஒன்று, இது ஒரு ட்ரையாங்கிள். நெக்ஸ்ட் இதில் பார்த்தோம்னா இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள், டோட்டலாக இங்கே 2 இங்கே 2. இதெல்லாம் ஆட் பண்ணோம்னா 3 8s are 24. அடுத்து இங்கே 2 + 2 4. இப்போ 2 ஆட் பண்ணால் 28. அப்போ இந்த டயக்ராமில் பார்த்தோம்னா டோட்டலாக 28 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு மெத்தட் 6 பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு மெத்தட் 6. இப்போ இதில் பார்த்தோம்னா இந்த மாதிரி டயக்ராம் தருவாங்க. இப்போ இதில் பாருங்கள் 3 டயக்ராமும் சேமாக தான் இருக்குது. இன்னும் நான் இதை சேஞ்ச் பண்ணி வரையில. இப்போ ஃபஸ்ட்டு இது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது ஒன்று தெரிஞ்சிட்டாலே மற்றதெல்லாம் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ இதில் பாருங்கள், இது கவுண்ட் பண்ணி எழுதிக்கலாம். இதில் எவ்வளோ ட்ரையாங்கிள்ஸ் 1 2 3 4. அதுக்கப்புறமா இந்த வெளியே இருக்க பெரிய ட்ரையாங்கிளோட சேர்த்து டோட்டலாக இதில் 5 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு இதை வச்சு இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த ட்ரையாங்கிள்லேயுமே எவ்வளோ தான் இருக்கும், டோட்டலாக 5 ட்ரையாங்கிள்ஸ் தான் இருக்கும். இப்போ படம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தருவாங்க. இதுக்குள்ளே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரையாங்கிள் ட்ரா பண்ணி இப்போ இதை ட்ரா பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் இப்போ எவ்வளோ ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. இப்போ ஆல்ரெடி நமக்கு தெரியும் வெளியே இருக்க ட்ரையாங்கிளில் 5 இருக்குது. இப்போ உள்ளே வரைஞ்சதில் மட்டும் எவ்வளோ ட்ரையாங்கிள்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா போதும். 1 2 3 4. இப்போ இந்த 4 இதோட ஆட் பண்ணி டோட்டலாக 9 ட்ரையாங்கிள்ஸ். அப்போ இந்த டயக்ராம் பார்த்தா 9 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது நமக்கு தெரியும். அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த டயக்ராம் பாருங்கள். இதுலேயுமே ஃபஸ்ட்டு எவ்வளோ ட்ரையாங்கிள்ஸ் தான் இருக்குது, 5 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. இதுக்கப்புறமா இதை நான் சேஞ்ச் பண்ணி தரேன். இப்போ பாருங்கள், இங்கேருந்து ஒரு லைனு, இங்கேருந்து ஒரு லைனு, இங்கேருந்து ஒரு லைன். இப்போ இதில் எவ்வளோ ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது அப்படின்னு கவுண்ட் பண்ணுறதுக்கு நம்ம எப்பயும் போல தான் வெளியே வந்து ஆல்ரெடி 5 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா இப்போ எக்ஸ்ட்ரா ட்ரா பண்ணுறது மட்டும் ஆட் பண்ணி எழுதிக்கலாம். 1 2 3 4 5 6
டோட்டலாக இதில் 6 இருக்குது. அப்போ 6 + 5 11 ட்ரையாங்கிள்ஸ் இந்த டயக்ராமில் இருக்குது. இப்போ இதிலே பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா இதுக்குள்ளே இன்னொரு ட்ரையாங்கிள் தராங்கன்னு வைங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 4 ட்ரையாங்கிளை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி இங்கே 6 இருக்குது. இப்போ இதில் பாருங்கள் 1 2 3 4 இந்த 4 இதோட ஆட் பண்ணிக்கலாம். 11 + 4 15 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ டயக்ராம் கொடுத்தாலும் சரி அந்த டயக்ராம்குள்ளே இப்போ இதிலே இன்னொரு ட்ரையாங்கிள் ட்ரா பண்ணாங்கன்னா இதோட ஒரு 4 ட்ரையாங்கிள்ஸ் ஆட் பண்ணிக்கணும். இப்போ மேக்ஸிமம் இந்த ஒன்று தெரிஞ்சாலே மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த ட்ரையாங்கிள் சம்மை பொறுத்தவரையிலும் இந்த 6 மெத்தட்ஸ் மட்டும்தான். இந்த 6 மெத்தட்ஸுமே நீங்கள் தெளிவாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் மார்க் வாங்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.